வணக்கம். விவசாயம் செய்யும் அனைத்து விவசாய தெய்வங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு. விவசாயம் சார்ந்து நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள ஒரு பெண் விவசாயி அவருடைய அனுபவ கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வார். அம்மா, உங்கள் முகவரி சொல்லுங்கள். என் பேர் வெண்ணிலாங்க சார். எங்கள் வீட்டுக்கார் பேர் கோபாலகிருஷ்ணன், சந்தூர் ஆட்டியாம்பட்டி, பணமரத்துப்பட்டிங்க சார். அம்மா, நீங்கள் எவ்வளோ நாளாக கோழி வளர்த்துட்டு இருக்கிறீங்க? 2 வருஷமாக வளர்க்குறேன். 2 வருஷமாக வளர்த்துறீங்க. இப்போ எங்கேருந்து இப்போ கோழி வளர்க்குறீங்க இல்லையா, குஞ்சு வாங்கிட்டு வருவீங்களா, இல்லை நீங்களே முட்டை வச்சு ரெடி பண்ணிக்குவீங்களா? வாங்கிட்டு வருவீங்க. சார். வாங்கிட்டு வர அந்த குஞ்சு எவ்வளோம்மா, என்ன ரேட்டுமா வாங்கிட்டு வருவீங்க? குஞ்சு 55 ரூபா. ஒரு குஞ்சு 55 ரூபா. எத்தனை கிராம் வெயிட்னா அளவு இருக்குதுங்களா? ஒரு நாள் குஞ்சு 55 ரூபா வருதுங்க. நீங்கள் வளர்த்தது ஃபுல்லாக நாட்டுக்கோழி குஞ்சுங்களா இல்லை பிராய்லரா? நாட்டுக்கோழி குஞ்சு தாங்க சார். ஒன்லி நாட்டுக்கோழி குஞ்சு மட்டும்தான் வளர்த்துறீங்க. ஓ, சரிங்கம்மா. இப்போ இந்த முட்டை வச்சு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணுறது இல்லையா? இப்போ என்ன பண்ணுறீங்களா? பண்ணி பார்க்கலான்ட்டு கொஞ்சம் கொடுத்துருக்குறீங்க. எத்தனை முட்டை கொடுத்துருக்குறீங்க? நாங்கள் 40 முட்டை கொடுத்துருக்குறோம். இப்போ நீங்களே வீட்டில் இருக்கிற அந்த தாய் கோழிலேருந்து எடுத்து ஒரு 40 முட்டை கொடுத்துருக்குறீங்க இன்குபேஷன் சென்டருக்கு. ஆமாங்க சார். ஒரு முட்டைக்கு 7 ரூபாங்க சார். ஓ, நான் முட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பெருச்சு ஒரு நாள் கொஞ்சம் பெருச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு 7 ரூபா, ஒரு முட்டைக்கு 7 ரூபா தரணும். ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துடணும். இப்போ எத்தனை நாள் நம்ம குஞ்சு வெளியே வருது? 22 நாள் ஆகுது. நீங்கள் அது இன்குபேஷன்லாம் நீங்கள் வச்சு ரெடி பண்ணல? ரெடி பண்ணலான்னு இருக்கிறீங்க இல்லையா? அது டெம்பரேச்சர்லாம் மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? ஓ, அந்த முட்டையை 3 டைம் திருப்பி வைக்கணும். அப்போ தான் பெருக்கும் இல்லையா? கரண்ட் பில் அதிகமாக வருது. ஓகேம்மா, ஓகே. இப்போ ஒரு முட்டை நம்ம அது மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா 21 நாள் ஆகுது நம்ம குஞ்சு வரதுக்கு. 24 நாள் ஆகுது. அப்போ அப்படி வச்சா ஒரு முட்டைக்கு எவ்வளோ சொல்கிறீங்க? 7 ரூபாயா? 7 ரூபா. நம்ம குஞ்சா வாங்கினோமா, முட்டை இல்லாமல் எதுவுமே இல்லாமல் குஞ்சா வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் குஞ்சு எவ்வளோ சொன்னீங்க? 55 ரூபா சொல்கிறீங்க. சரிம்மா. இப்போ வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், இதுக்கு ஷெட்டுலாம் போட்டுருவீங்களாம்மா? இதுதான் ஷெட்டா? இது வெளியில விடுறதுக்கு சார். சரி, ஓகேம்மா. இப்போ ஒரு நாள் குஞ்சு 15 நாளுக்கு உள்ள வச்சிருப்பீங்க. அது அங்க இருக்கு சார். உள்ள இருக்கு. அது அங்க இருக்குங்களாம்மா? இல்லை சார், இல்ல மாட்டுக்கிட்ட. ஓ, அந்த பக்கம் வச்சு ஃப்ளூடிங் மாதிரி கம்பி இது மாதிரி போட்டுங்க சார். லைட் 3 லைட் போட்டுங்க. பார்க்கலாங்கம்மா? பார்க்கலாம் சார். ஆனால் அது எடுத்துட்டேங்க சார். ஷெட்டு மட்டும் காட்டுங்க. அந்த கோழி குஞ்சு வாங்கிட்டு வரீங்க இல்லையா, அதுக்கப்புறம் என்னமா பண்ணுவீங்க? இதுல ஒரு 50 குஞ்சு விடலாங்க சார். இது இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி சுற்றி தகர மாதிரி போட்டுருக்கீங்க. மாதிரி போட்டு லைட் இந்த அளவுக்கு தாங்க சார். 3 இப்போ 100 கோழி குஞ்சுங்கன்னா இதில் எத்தனை கோழி குஞ்சு வளர்த்தலாம்? இதில் இந்த செட்ல 500 குஞ்சு வளர்த்தலாம். 500 குஞ்சு வளர்த்தலாம். இந்த மாதிரி 2 வச்சுக்கிறீங்க. ஓ, இந்த மாதிரி தகரம் போட்டுருக்கீங்க. இதெல்லாம் லைட்லாம் போடுவீங்களாம்மா? 100 வாட்ஸ் பல்பு 3 போடணும். 100 இந்த மாதிரி இந்த இதில் 100 குஞ்சு வளர்த்துறோம் அப்படின்னா அதுக்கு 3 எத்தனை வாட்ஸ் பல்ப் போடணுமா? 100 வாட்ஸ் பல்ப் 3 போடணுங்களா? ஓ, 100 குஞ்சுக்கு இது மாதிரி எத்தனை நாள் வச்சிருக்கீங்க? 5 நாளைக்கு வச்சிருக்கலாம் சார். பனிக்காலம்னா 7 நாளைக்கு வச்சிருக்கோம். ஓ, அது 5 நாளைக்கு இந்த செட்டில் வச்சுட்டு தான் நம்ம வெளியே எடுக்கணும். 15 நாள். இது மழை காலமாக இருந்தால் 7 நாள் ஆகும் இல்லைங்களா? இதே வெயில் காலமாக இருந்தால் இந்த ஷெட்டில் 100 குஞ்சு வளர்த்துறோம். நம்ம வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒரு 5 நாள் கழிச்சு தான் வெளியே எடுத்து விட முடியாது இல்லையா? அது இந்த பாதுகாப்பாக வளர்த்தணும். இதில் 100 வாட்ஸ் பல்பு 3 போடணும் இதுக்கே. வேற என்னமா பண்ணணும் அதுக்கு? இந்த மாதிரி இந்த ஷெட்டில் 500 வளர்த்துனாங்களா? 500 குஞ்சு இந்த மாதிரி போட்டு 100 வளர்த்துனீங்க. சரிங்கம்மா, சரிங்கம்மா. இதில் வேற அந்த வளர்த்துறீங்க இல்லையா, ஒரு 5 நாள் 7 நாள் சொல்கிறீங்க இல்லையா, இதில் இதுக்கு என்ன பண்ணுவீங்களா? இங்கே இருக்கும்போது கோழி குஞ்சுக்கு என்ன பண்ணுவீங்களா? ஆமாங்க சார். லைட் கரெக்ட்டா நைட்ல 2 நாள் ஃபுல்லா விட்டுருங்க சார். 2 நாள் நைட் ஃபுல்லா. ஆமா. வெயில் அடிச்சதுன்னா 12 மணிக்கு மேல லைட் ஆஃப் பண்ணிடலாம். நைட் 12 மணிக்கு மேல. ஆமாங்க சார். சரிமா. இல்ல குளிர்காலமா இருந்தா ஃபுல்லாவே லைட் எரியும். ஆமா, 7 நாளைக்கு லைட் எரியும். 7 நாளைக்கு லைட் எரியும். பகல் நேரத்துலமா? பகல் நேரத்துல 2-3 நாள் கழிச்சு தான் சார் ஆஃப் பண்ணனும். அது வரைக்கும். ஆனா டே நைட் பாத்தீங்கன்னா ஒரு 3-4 நாளைக்கு கம்பல்சரி இருக்கணும் இல்லைங்களா? சரிமா. வேற என்ன பண்ணுவீங்க? இந்த கோழி கொஞ்சம் 5 நாள் இருக்குதுன்னு வச்சுங்க, அதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க? அதுக்கு சார் சுடு தண்ணி காய வச்சு 5 நாளைக்குமே ஊத்திடுவோம். தண்ணி இந்த கூல் வாட்டர் ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணுங்களா?
குடிக்கிறதுக்கு ரெசின்ட்டு ஒரு பவுடர் இருக்கு. அந்த பவுடர் வாங்கி 3 நாளைக்கு கலக்கி போடணும். இதெல்லாம் அந்த தண்ணியிலே கலந்து ஊத்துவீங்களா? கலக்கி 1 ஸ்பூன் போடணும். சரிங்கம்மா. 1 ஸ்பூன். 1 ஸ்பூன். எத்தனை லிட்டர் தண்ணிக்குமா? 2 லிட்டர் தண்ணி. 2 லிட்டர் தண்ணிக்கு 1 ஸ்பூன். அப்படி கொஞ்சமா போடுவீங்க. அது எதுக்கு போடுறதுங்களா? அதுக்கு அந்த உள்ள இருக்கிற கழிவுகள்லாம் வெளிய வரும். கழிவுகள்லாம் வெளிய வரதுக்கு, அந்த கோழி குஞ்சுல இருக்கிற கழிவுகள்லாம் வெளிய வரதுக்கு. 3 நாளைக்கு போடணும். சரிம்மா. வேற என்ன பண்ணுவீங்களா? வேற தீவனம் தான் சார் கொடுப்போம். என்ன தீவனம் கொடுப்பீங்க அந்த கூட 5 நாள்? தீவனம் தான் சார். பிராய தீவனம். அப்போ வந்து பிராய தீவனம் தான் கொடுப்பீங்க இல்லையா? ஒரு 5-7 நாளைக்கு இந்த மாதிரி தான் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்குவீங்க. இதெல்லாம் அந்த 7 நாள் என்னாச்சும் நோய் வந்து என்னாச்சும்? அதுக்கப்புறம் 7 நாளைக்கு எடுத்தா F1 ஃபர்ஸ்ட் வந்து F1 கொடுத்துடணும். 7வது நாள். இல்லை நான் என்ன சொல்றேன், இந்த செட்ல 7 நாளுக்கு வரல வேற என்னது பண்ணுவீங்களான்னு கேட்குறேன். வேற எதுவுமே கிடையாது. உணவு வந்து லைட், உணவு அந்த லைட் அதுக்கான ஹீட் கரெக்டா கொடுக்கும். அதான் மிக முக்கியம். அதுல வந்து குளிர்காலமா இருந்தா சுடு தண்ணி கொஞ்சம் ஊத்துவீங்க. சார் வெயில் காலமா இருந்தாலும் சளி பிடிக்காம இருக்கணும்னா சுடு தண்ணி 7 நாள் 10 நாள் கோழி குஞ்சு வெளில போற வரைக்கும் நான் சுடு தண்ணியே கொடுத்துறது. சுடு தண்ணியே கொடுத்துறது. ஒரு 7 நாள் வரல அதே பண்ணி ஆற வச்சு. அடியில வந்து நியூஸ் பேப்பர் போட்டுருவாங்க. கீழே அந்த நிலத்துல வந்து கீழே வந்து 5 நாள் வரைக்குமே அது ஈரப்படாத பேப்பர் மாத்திட்டே இருக்கணும் டெய்லி இல்லையா? இல்ல அதனுடைய இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் வந்து ஈரமா 2-3 நாளைக்கு போடுங்க சார். 3ஆம் நாள் ஃப்ளோடிங்ல வச்சிருவேன். அது ப்ரூடிங் நம்ம அது ஒரு டப்பா மாதிரி இருக்கும் சார். அந்த டப்பால அத அந்த உணவு அந்த இதுல வச்சிருவீங்க இல்லையா? அத சொல்றீங்க. மட்டும் நியூஸ் பேப்பர் போடணும். 5 நாள் வரைக்கும் பேப்பர் போட்டுட்டே தான். 5 நாள் வரல பேப்பர் கீழே நிலத்துக்கு கீழே அது ஈரப்படக்கூடாது. ஈரப்படாம இருக்கணும். ஏன்னா அது அப்பதான் சரி அந்த கோழி குஞ்சுக்கு நல்லா வரும் இல்லையா? வேற எந்த இதுவும் பண்றது இல்லைங்க அதெல்லாம் இல்லையா? ஸோ இதுதான் வந்து ஒரு 5 to 7 நாள் வரை இங்கே தான் வளரும். அந்த ஒரு 5 நாள் 7 நாள் அடியில் வந்து நியூஸ் பேப்பர் போட்டுருவோம். 21 நாள் மருந்து விட்டு தான் சார் வெளியே கொண்டு போவோம். அது வரைக்கும் 7 நாள் மட்டும் இல்லை 21 நாள் வரையுமே இங்கே தான் இருக்கும் இல்லைங்களாம்மா? அதுக்கப்புறம் லைட்டை குறைச்சிடும். 5 நாளுக்கு அப்புறம் 2 லைட்டு, அப்புறம் 7 நாளுக்கு ஆகுனா 1 லைட். அப்படி அப்படியே குறைச்சிட்டே வந்துருவீங்க. குறைச்சி 1 லைட். அப்போ அந்த இதில் கழிச்சு வெளில கொண்டு போவோம். எத்தனை நாளுமா? 21 நாள். இந்த செட்ல இருந்து வெளியே கோழி குஞ்சு போகும்போது 21 நாள் ஆயிரும்.